அண்ணா. பூங்குழலி, தந்தையிடம் இன்றைக்கு ஏதாவது புதிய கோரிக்கைகள் உண்டா? வழக்கமாக கேட்கும் வரந்தான் அண்ணா. வாதாபி மன்னனிடம் நமது தந்தை இழந்துவிட்ட பல்லவ நாட்டின் வடக்கு பகுதியை மீண்டும் பெறுவதற்கான வல்லமையை என்னுடைய அண்ணனுக்கு வழங்க வேண்டும் தந்தையே என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஆமாம் தந்தையே, தங்கைக்கு காதலிலே வெற்றி அளித்தீர்கள், தமையனுக்கு களத்திலே வெற்றி அளியுங்கள். போங்கள் அண்ணா, எப்பவும் குறும்புதான். வா பரஞ்சோதி, வா. தங்கை உன்னைத்தான் விசாரித்துக் கொண்டிருந்தார். போன அரசே, இலங்கை மன்னர் மானா தங்களை காண்பதற்காக வந்திருக்கிறார். யார்? மானாவா? என் நண்பன் மானாவா? பூங்குழலி, என் ஆரோக்கிய நண்பன் மானா வந்திருக்கிறார். இதை வந்து விட்டேன். பூங்குழலி, என்ன திடீரென்று காற்று இந்த பக்கம் அடிக்கிறது? அடிக்கிற காற்று தென்றலா புயலா என்றாவது தெரிகிறதா? இரண்டும் இல்லை. என்னை உயிர் வாழச் செய்கின்ற இன்பம். பூங்குழலி, புயலாகத்தான் இங்கு புகுந்தேன். உன்னை கண்டதும் சிறு துரும்பை கூட அசைக்க முடியாத மென்காற்றாய் மெரிந்து விட்டேன். புயலானதற்கு காரணம் உன் அண்ணன் மீது எனக்கு கோபம். அண்ணன் மீதா? கோபம் கூட இல்லை, வருத்தம். சட்டத்தை மீறியதற்காக சோழகுமாரியை நான் சிறைப்பிடித்து வருகிறேன். இவர் அவளை மன்னித்து சிங்கார மாளிகையில் குடியேற்றுகிறார். ஏதாவது ரகசியம் இருக்கும். அண்ணாவின் போக்கைத்தான் யாரும் சுலபத்தில் புரிந்து கொள்ள முடியவே. ஓஹோ, அண்ணனுக்கு ஏற்ற தங்கை, தங்கைக்கு ஏற்ற தளபதி, தளபதிக்கேற்ற பூங்குழலி. விழிகளை குளமாக்கும் இந்த வேதனையை கேட்ட பிறகு உனக்கு ஆறுதல் கூற யாரும் துணிய மாட்டார்கள். மாணவன்மா, உன்னை நீயே தேற்றிக்கொள். நாட்டு உரிமைகள், வீட்டு விளக்கையும் மழலை செல்வத்தையும் பறிகொடுத்து எனக்கு உங்கள் நட்பு செல்வமாவது மிச்சப்பட்டது. கடல் விழுந்த குடும்பத்தாரின் கதி என்னவென்று கண்டுபிடிப்பது என் வேறு. ஆனால் உன் நாட்டை மீட்கும் காரியத்திற்கு சிறிது கவலை தேவை. புலிகேசி மன்னன் காஞ்சியில் பாய நேரம் பார்த்திருக்கிறான். அதுவரை படைகளை சிதறவிடக் கூடாது என்பது எனக்கு தெரியும். நண்பரை, புலிகேசியுடன் நடத்தும் போது எனக்கும் ஒரு வாய்ப்பு தேவை. வலியவரும் நல்ல துணையை நான் வேண்டாம் என்பேனா? மாணவர்மா, இளமை காலம் தொட்டு பனைமரத்து வைரம் என பண்பட்டு பலப்பட்டு வளரும் நமது நட்பை இன்று மேலும் நாம் உறுதிப்படுத்திக் கொள்வோம். பரஞ்சோதி, அந்த 3 ஈட்டிகளும் ஒரே இடத்தில் சுத்திக் கொண்டிருப்பது போல நாம் மூவரும் ஒரே இதயத்தில் ஒட்டிக் கொண்டிருக்கிறோம். அதுதான் பல்லவ மாதாவின் பாசமுள்ள இதயம். மூவர் 3 பெரும் வீரர்கள்.